வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்னென்னா டாப் லோட் வாஷிங் மிஷின் வேல்ஃபுல்லுங்க. இது வந்து 1 2 3 ஒயிட் மேஜிக். இது என்னாச்சு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தண்ணி வெளியில் போகல, ட்ரம்மு சுற்றலை அப்படின்னு சொன்னாங்க. சரி, நம்ம என்ன இது கம்ப்ளைண்ட் அப்படின்னு பார்க்கலான்ட்டு வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா மிஷினை ஆன் பண்ணிட்டு நான் ஸ்பின் மோடில் வச்சுருக்கேன். ஸ்பின் பார்த்தீங்கன்னா 11 நிமிஷத்துலேருந்து உங்களுக்கு வந்து ஆன் ஆகும். வாஷிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேல்ஃபுல் தான் நிறைய கம்ப்ளைண்ட் வரும். உங்களுக்கு எல்ஜி, சாம்சங் அதெல்லாம் அவங்க வந்து நிறையா கம்ப்ளைண்ட் வராது. வேல்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். 11 நிமிஷம் டிஸ்பிளேல காமிக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமிங் குறையும். தண்ணி வெளியில் போகணும். தண்ணி பார்த்தா அப்படியே தான் இருக்குது, கீழே இறங்கவே இல்லை. இதில் அதிகமாக ஒயரிங் கம்ப்ளைண்ட் வருங்க. மோட்ரு எரியும், அது மாதிரி பிரச்சனைகள் தான் நிறையா வருது. தண்ணி போகவே இல்லை சுத்தமாக. நம்ம கழட்டி பார்க்கலாம். கழட்டி பார்க்க முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டார்க் மோட்ரு வேலை செய்யலை, மெயின் மோட்ரு வேலை செய்யலை அப்படின்னா மேக்ஸிமம் வந்து ஒயரிங் தான் பிரச்சனை. இதுலேயும் ஒயரிங் தான் பிரச்சனை. நியூட்ரல் ஒயர் கட்டாக இருக்குது. எப்போவுமே பார்த்தீங்கன்னா அந்த நியூட்ரல் ஒயர் வந்து உங்களுக்கு மோட்டருக்கும் அந்த ட்ரெயின் மோட்டருக்கும் போடுறதுல ஜாயிண்ட் இருக்கும். அந்த கிளிப்பில் தான் மேக்ஸிமம் கட் ஆகும் எல்லா மிஷின்லேயுமே. மேக்ஸிமம் இந்த கம்ப்ளைண்ட் வருதுன்னா ஒரு 10 மிஷின் வந்து அது 8 மிஷினில் பார்த்தீங்கன்னா நியூட்ரல் ஒயர் தான் கட் ஆகிருக்கும். இப்போ இதுலேயும் இந்த நியூட்ரல் ஒயர் தான் கட் ஆகிருக்கு. நம்ம இதை ஜாயின் பண்ணிட்டா மிஷின் ஆன் ஆகிடும். ஆனால் என்ன விஷயம்னா இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீரும் போயிருக்கு. ட்ரைவ் அசம்பிளி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக ஆயில் அடிச்சிருச்சு. இருந்தாலும் கஸ்டமர் சொல்கிறாங்க ஓட வரைக்கும் ஓடட்டுங்க, நான் அப்புறம் மிஷின் மாற்றிக்கிறேன். நாங்கள் சுத்தமாக ட்ரை கீழே ஆயில் அடிச்சிருச்சு. இருந்தாலும் கஸ்டமர் வந்து சரி கொஞ்ச நாள் ஓடட்டுங்க, அப்புறம் பார்ப்போம். நாங்கள் சரின்ட்டு நான் அதை ரெடி பண்ணி கொடுக்குறேன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த கெப்பாசிட்டிலேருந்து வர லைன் 2 லைனையுமே நம்ம ஜாயின் அடிச்சு தான் போட்டிருக்கோம். நாங்கள் தான் இந்த மிஷினுக்கு கம்ப்ளைண்ட் பார்த்தோம், அடிச்சு தான் போட்டிருக்கோம். போட்டு ஒரு 2 மாதம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஓடலி நாங்கள் பார்த்தா இப்போ நியூட்ரல் ஒயர் கட்டாக இருக்குது. ஏன்னா இது வந்து அந்த ஜாக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பரில் வராது, அந்த அலுமினியத்து மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதனால உங்களுக்கு சீக்கிரமாக அது வீணாக போகுது இந்த இடத்துல. அதனால தான் எரியும் அது. இப்போ நம்ம ஜாயிண்ட் அடிச்சிடலாங்க. அது அந்த 2 லைனு ப்ளஸ் இந்த மேலே போட்டுருந்து வர லைனோடு சேர்த்து வச்சு நம்ம ஜாயிண்ட் அடிச்சிடலாம். ஜாயிண்ட் அடிக்கல பார்த்தீங்கன்னா டைட் அடிக்கணும், லூஸ் அடிக்கக்கூடாது. இல்லாட்டி மிஷின் ஆடையில் பார்த்தீங்கன்னா உருவிக்கும் அது. பாருங்கள் எல்லாமே ஃபுல்லாக ஆயில் ப்ரெஸிங் தான். உங்களுக்கு டிரைவர்ஸ் மட்டும் அந்த எல்லாமே ஆயில் அடிச்சிருக்கு. கொஞ்ச நாள் ஓடும். சரி, நம்ம மிஷினை ஆன் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா, தண்ணி வருது, ட்ரெயின் மோட்டர் வேலை செய்யுது. இது வந்து சின்ன கம்ப்ளைண்ட் தாங்க. இந்த கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா நிறையா வீட்டில் வரும். இது மாதிரி வேல்ஃபுல் மிஷின் வந்து எல்லா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லா மிஷினுமே கீழே மேலே டிஸ்பிளே ஆன் ஆகி உங்களுக்கு மிஷின் வேலை செய்யலை அப்படின்னா 99% பார்த்தீங்கன்னா ஒயரிங் கம்ப்ளைண்ட் தான். ஏதாவது ஒயர் ஜாயிண்ட் போயிருக்கும், இல்லை ஏதாவது எரிஞ்சிருக்கும். இது மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் மேக்ஸிமம் எல்லாமே டெத்தில் இருக்கும். தண்ணி வெளில போகாது, மோட்ரு ஓடாது, அது மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும். ஓகே, தண்ணி ட்ரை ஆயிடுச்சு. ஸ்பின் ஓடுது, நல்லா ஃபாஸ்ட்டாக தான் ஓடுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கம்ப்ளைண்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுத்த வீடியோவில் ஒரு வேறு கம்ப்ளைண்ட்டோடு பார்க்கலாம். ஓகே, தேங்க்யூ.